ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு VividTech. இந்த வீடியோவில் நம்ம டெய்லி நம்ம ஆண்ட்ராய்ட் மொபைலில் யூஸ் பண்ணுற வாட்ஸ்அப் ஆப்பில் கால் ரிங்கிங் டோனை எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதாவது ரிங்கிங் டோன் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் மோஸ்ட்லி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் தெரியாதவங்க யாரும் இருப்பீங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருப்பீங்களா இருந்துச்சுன்னா நான் தான் விக்னேஷ். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பார்த்துருவோம். பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் ரிங்டோனை சேஞ்ச் பண்ண விரும்புனீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டெப்பாக உங்கள் மொபைலில் நீங்கள் வாட்ஸ்அப் ஆப்பை ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் பாருங்கள் 3 டாட்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள் செட்டிங்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அதையுமே கிளிக் பண்ணி உள்ளே போயிருங்க. போனதுக்கப்புறமா இதை கீழே ஸ்க்ரோல் பண்ணி வருவீங்களா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று காட்டும். அதையுமே கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதுலேயுமே ஃபுல்லாக கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வருவீங்களா இருந்துச்சுன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு கால்ஸ் அப்படின்றது கீழே ரிங்டோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இந்த இடத்துல செலக்ட் சவுண்ட் அப்படின்றத கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறமா உங்கள் மொபைல்லே அவங்க டிஃபால்ட்டாக இது வரைக்கும் கொடுத்துருக்க எல்லா டோன்ஸுமே உங்களுக்கு இந்த இடத்துல காட்டும். ஸோ உங்களுக்கு இதில் பிடிச்ச டோன் இருக்குமா இருந்தால் உங்களால் அந்த சோனையுமே செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியும். இல்லாட்டி உங்கள் மொபைலில் ஸ்டோரேஜில் உள்ள டோன்ஸ் எதுவும் செலக்ட் பண்ண விரும்புவீங்களா இருந்துச்சுன்னா மியூசிக் ஆன் ஸ்டோரேஜ் அப்படின்றது கொடுப்பீங்களா இருந்துச்சுன்னா உங்கள் மொபைலில் உள்ள மெமரி கார்டில் உள்ள சாங்ஸ் மியூசிக்ஸ் எல்லாமே காட்டும். ஸோ உங்களுக்கு தேவைக்கேற்ப உங்களுக்கு பிடிச்ச டோனை நீங்கள் செட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அப்படி செட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களால் உங்களுக்கு வாட்ஸ்அப் கால் வர்றப்போ உங்களுக்கு பிடிச்ச டோனில் வாட்ஸ்அப் கால் வரும். ஸோ இப்படி தான் வாட்ஸ்அப் ஆப்பில் நம்ம ரிங் டோனை சேஞ்ச் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.